தானிஷ் மேம் வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே வந்துட்டாங்க. கிருஷ்ணா மேம். சாரி. மேம் ஹரே வந்தோனே ஹரே கிருஷ்ணா மேம். சம்டைம்ஸ் ஸ்கிரீன் ஷேரிங்ல தெரியல எனக்கு. சாரி மேம். No problem. It's fine, ma. No issues actually. ஹரே கிருஷ்ணா மேம். The exam is there next Sunday, 9 o'clock. Yeah. Thank Bhakti you. Bhakti. I'll post. Sorry. Actually, when you call after 9, my phone goes on. Sometimes screen sharing la therilla. Sorry ma'am. No problem. Fine, ma. No issues actually. Hare Krishna ma'am, the exam is there next Saturday, Sunday, 9 o'clock. Okay, Yeah. thanks. Hare Thank Krishna. I'll post. Actually, when you call after 9, my phone goes on. Sometimes screen sharing la therilla. Sorry ma'am. No problem. Fine. No issues actually. Hare Krishna ma'am, You have to be awake. For that reason, I called. Hello. Thanks, Mataji. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் யாரெல்லாம் முழிச்சிருந்தீங்களோ ஸோ குட். முழிக்க முடியாதவங்களுக்காக முழிச்சவங்க நீங்க கண்டிப்பா ப்ரே பண்ணி இருக்கணும். ஓகே. ஸோ எல்லாருக்குமே இப்ப நம்ம பாகவதம் வாசிக்கிறதே என்னவா வாசிக்கிறோம்? ஸோ கொஷின்ஸ் எல்லாமே கேட்கறது எல்லாமே அல்டிமேட் குட்னஸ் இல்லையா? அதாவது நன்மை என்ன, ஸோ இங்கே வாழக்கூடிய மக்களுக்கு என்ன நன்மை, உயிர்வாழிகளுக்கு என்ன நன்மை கிடைக்கும் இல்லையா? அதுதான் அல்டிமேட் குட் ஆஃப் த சொசைட்டி இல்லையா? அந்த சவுனக ரிஷிகள் தலைமையில இருக்கிறவங்களும் அதுதான் கேட்டாங்க. பரீட்சித் மகாராஜாவும் அதே கேட்கிறார். ஒவ்வொரு பக்தருமே அவங்களுக்கும் தெரியும், இருந்தாலுமே அவர்கள் அடுத்தவர்களுடைய நலனுக்காக கேட்கிறார்கள். அந்த மாதிரி நம்ம ப்ரே பண்ணும் பொழுது கூட அடுத்தவங்களுக்காக நம்ம கண்டிப்பா ப்ரே பண்ணணும். ஓகே. ஸோ நமக்கு பகவான் பார்த்துப்பார். ஏன்னா நம்மள இந்த அளவுக்கு அதாவது ஆலோசிக்க செய்ய வச்சு அடுத்து விழித்திருக்க செய்ய வச்சிருக்காருன்னா அது அவருடைய கிருபை இல்லையா? அவருடைய கிருபை இல்லாம நம்ம ஒரே ஒரு புல்ல கூட நகர்த்த முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நம்மளை அவர் ரட்சிப்பார் என்ற நம்பிக்கை அவர் பாதங்களை விட்டு விட்டு அடுத்தவங்களுக்காக மட்டுமே நாம பிரார்த்திக்கணும். ஸோ நம்ம வீட்டை நம்ம கண்டிப்பா பிரார்த்திக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் சர்க்கிள் நம்ம என்னதான் பரோபகாரமா எண்ணி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டினாலும் ஃபர்ஸ்ட் லெவல் நாம் என்ன பண்ணுவோம், நம்ம மனசு நம்ம பிள்ளைங்க இல்லையா, கணவர் மனைவி இவங்க நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆரோக்கியமா இருக்கணும், பக்தி பாதையில போகணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை கண்டிப்பா நம்ம வைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட பிரார்த்தனைகள் நல் பிரார்த்தனைகள். ஓகே. ஸோ நமக்கு இந்த கோடி கோடியா செல்வம் வேண்டும், இதெல்லாம் பௌதீக ஆசை. அதுக்கெல்லாம் நம்ம பகவானத்தை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஆல்ரெடி அவர் கொடுத்துருக்கார் இல்லையா? ஸோ அதை பத்தி நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா உடல் நலன் மற்றும் இறைவனை ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த நவவித பக்தி நம்மள நாம ஈடுபடுத்திக்கிறதுக்கு அவருடைய அருள் கண்டிப்பா தேவை. அதுக்காக மட்டுமே நாம கண்டிப்பா பிரார்த்திக்கணும். ஓகே. நமக்கு மாத்திரம் கிடையாது, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து. பிளஸ் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம உடலுக்காக வேண்டிக்கிறதுங்கிறது பௌதிகமா இதான் வந்தது. பௌதீகமா ஆகாதுனாக்கா இந்த எந்திரத்தை நாம இது ஒண்ணுதான் நமக்கு ஆஸ்தி மாதாஜி. இந்த ஆஸ்திய நாம இது ஒண்ணுதான் இந்த ஜீவன் இதுக்குள்ள ஒட்டின்னு இருக்கு இல்லையா? இதுல இருந்து இந்த ஜீவனை பிரிச்சோம்னாக்கா நம்மளுடைய மரணம் ஒன்றுதான் நம்மள பிரிக்கும் இல்லையா? இந்த உடல்ல இருந்து அந்த ஆத்மாவை. சோ இருக்கிற வரைக்குமே இப்ப நம்ம இந்த கை இருக்கு, நீங்க தட்டுல சாதம் போட்டிருக்கோம். ஸோ இது பௌதீகம் தானே, உணவு நம்ம இந்த உடலை பேணி காக்க வேண்டியது இல்லையே அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாக்கா அது வேஸ்ட் ஆயிடும். இந்த உடலை பேணி காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் இருக்கு. ஏன்னா இதை கொண்டுதான், இந்த எந்திரத்தை கொண்டுதான் இறைவனுக்கு நாம பக்தி பண்ண முடியும். எது வரைக்கும் இந்த ஜீவன் இந்த உடல்ல இருக்கோ அது வரைக்கும் இந்த எந்திரத்தினுடைய ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டியது அந்தந்த ஜீவன்களுடைய தலையாய கடமை. ஓகே. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நாம இந்த உடல் நன்னா இருந்தா மட்டும்தான் அவருக்கு சேவகம் பண்ண முடியும். ஸோ இந்த உடல் நன்னா இல்லைன்னா சேவகம் பண்றது கஷ்டம் இல்லையா? இப்ப நம்ம எல்லாருமே பாக்குறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டா நம்ம பிரேமா மாதாஜியோடைய ஆரோக்கியத்தையுமே பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அவங்க ஆரோக்கியமா இருந்தா இவ்வளவு நேரத்துக்கு இப்ப உட்காந்து பேசியிருப்பாங்க இல்லையா? அப்ப அந்த உடலை நம்ம பேணி காக்க வேண்டிய கடமை இல்லையா? ஆமா. அவர் நல்லா வந்ததே ரொம்ப கடவுள் போட்ட ஒரு இதுதான் வந்துச்சு. அதனால நாம இந்த உடலை மட்டும் நாம கண்டிப்பா ஆரோக்கியத்திற்காக, அலங்காரத்துக்காக கிடையாது. இத்தனை நகை போடலாமா, இந்த பட்டு புடவை கட்டலாமான்றதுக்காக கிடையாது. இந்த சிகை அலங்காரம் பண்ணலாமா, இப்படி ஒரு அழகான டெக்கரேஷன் பண்ணிக்கலாமா அப்படின்றதுக்காக இந்த உடல் நம்ம பேணி காக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது பௌதீகம். இது இறைவனுடைய தொண்டுக்காக ஒவ்வொரு அங்கமுமே த லிம்ஸ் ஆஃப் ஈச் ஆஃப் அவர் பாடி இல்லையா?
சோ அது எல்லாமே இறைவனுக்கு தொண்டு பண்ணணும். வாய் வந்து பகவானுடைய புகழாரங்களை பார்க்கணும். கண் வந்து பகவானுடைய அர்ச்ச விக்கிரகத்தை பார்க்கணும். காது வந்து அவருடைய புகழ் ஆரங்களை கேட்கணும். இப்படி ஒவ்வொரு அங்கமுமே நாம இறைவன் தொண்டுக்காக பயன்படுத்தின்னு இருக்கோம் இல்லையா? இந்த புத்தியும் வந்து அந்த நினைவுகளை வந்து எப்பொழுதுமே வியாபித்திருக்கக்கூடிய அந்த பக்தியை வந்து நமக்கு கொடுக்கணும். அவர் மனசுமே வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் எடுத்து செல்லணும். இந்த சூக்ஷ்மம் ஸ்தூலம் இரண்டுமே வந்து பக்குவம் அடையணும். அப்பதான் நாம விடுதலைக்கான மார்க்கத்திற்கு போக முடியும். அதுவரை நாம எத்தனை உடலை பெற்றாலுமே நாம விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்ல முடியாது. இதுதான் பிராக்டிக்கல் அனாலிசிஸ் மாதாஜி. அவ்வளவுதான். இதுல நம்ம ஒன்னும் ஸ்டோரி கீரி எல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இதை நாம அனலைஸ் பண்ணோம்னா நம்ம ஈஸியா நம்ம வந்து எடுத்துட்டு போக முடியும். ஓகே. சோ அதனால எல்லாரும் நன்னா இருக்கணும்ன்ற பிரார்த்திக்கிறதுக்கு கூட ஒரு மனசு இருக்கணும். எவ்ரிவன் வில் நாட் டூ தட் ஆக்சுவலி இல்லையா? காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம். சோ ரொம்ப பரோபகாரமா ஒரு 80% 90% இருந்தாலும் 10% நமக்குள்ளேயே வந்து யார்கிட்டயாவது மனஸ்தாபங்கள் இருந்தா அவங்களுக்கு நம்ம இமீடியட்டா நல்லது நடக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த மனசு வரவே வராது. ஆனா அதையும் நாம கொண்டு வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த க்ஷணமுமே வந்து யாரையுமே நாம விரோதமாக கொள்ளக்கூடாது இல்லையா? இதற்கு உதாரணம் யார் சொல்லுங்க? அஜாத சத்ரு யாரு? யுதிஷ்டிர மகாராஜாக்கு தான் அந்த பேர் இல்லையா? அவரை வேண்டுமென்றால் துரியோதனன் வந்து விரோதியாக கருதி இருப்பான். ஆனால் அவர் எப்பொழுதுமே துரியோதனனை தன்னுடைய அதாவது தம்பியாகத்தான் பாவித்திருக்கார். அப்படி அவருடைய மனசுல யாருமே விரோதி கிடையாது. எவ்ரிவன், there is no enmity. இவந்தோ எனிமியா இருக்கிறவங்க வந்து அவரை எனிமியா கருதினாலும் அவர் அப்படிப்பட்டவர்களோட வந்து அவர் விரோதியாக கருதவில்லை. அப்படிப்பட்ட மனசை தான் நாம வளர்த்துக்கணும். பாகவதத்தை கேட்கிறோம், அன்றாடம் வாசிக்கிறோம். ஆனா அதை எவ்வாறு நாம ஒரே நாள்ல வராது. படிப்படியா வந்து நமக்கு அந்த பக்குவத்தை கொடுக்கும் இல்லையா? நம்ம ஆன்மீக துறையிலே பார்க்கும்போது பௌதிகத்துல நம்ம சுலபமா ஒட்டிப்போம், சுலபமா நம்ம கயண்டிப்போம் இல்லையா? இந்த வேலைகள்லாம் நம்ம கண்டிப்பா செய்யறோம் இல்லையா? யூஸ் அண்ட் த்ரோ எல்லாமே நம்ம பண்றோம் பௌதிகத்துல. அதற்கான பாவ விலைகளையும் நம்ம வந்து சந்திக்க வேண்டியதுதான். ஆனா அந்த தாத்பரியமே புரியாம தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா ஆன்மீகத்துல வரும் பொழுது நிறைய வாட்டி வந்து நம்மளால அடுத்தவங்களோட செயல்களோட நம்மளால ஒத்து போக முடியாம போகக்கூடிய தருணங்கள் வரும். அததான் நம்ம சகிச்சுக்கணும். ஏன்னா பௌதிகத்துல நம்ம வந்து we have the right to அவங்களோட வந்து அசோசியேஷனை கழட்டி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துடலாம். ஆனா ஆன்மீகத்துல அப்படி பண்ணக்கூடாது. ஆன்மீகத்துல நம்முடைய சுய லாபத்திற்காக சேவை பண்ணவே கூடாது. அது மிகப்பெரிய அனர்த்தங்கள். ஓகே. அப்போ அந்த சேவை பண்ணும்போது எந்த தவறு பண்ணாலும் அந்த பாவ விளைவுகளுமே நம்மள வந்து பந்தப்படுத்தும். ஒரு கனிஷ்ட அதிகாரியாக இருந்தாலும் இல்லையா? அப்படிப்பட்டவருடைய பாதங்கள்ல கூட நாம வந்து we should not do அபராதா. ஓகே. அவங்களுடைய மனதை வந்து நோகடிக்கக்கூடிய செயல்கள் வந்து நாம செய்யக்கூடாது. ஆனா இது எடுத்த உடனே அனைவருக்குமே வராது. ஓகே. அதனால படிப்படியா அடிபடும் பொழுது நமக்கு ஒரு பக்குவம் வரும் பொழுது அப்ப எல்லாரையுமே ஒன்றாக பாவிக்கக்கூடிய அந்த மனசு தானாகவே வரும். ஆனா இனிஷியல் ஃபேசஸ்ல யாருக்குமே அது ஒத்து வராது. ஏன்னா நம்ம எல்லாரும் பௌதிக தளத்துல இருக்கோம் இல்லையா? செயல்கள் அனைத்துமே பௌதிக எண்ணத்தை கொண்டே நாம நிறைய வாட்டி செயல்படுறோம். அதனால்தான் இந்த கோபம், அதுக்கப்புறம் வந்து லோபம், மோகம், மத, மக்ஷரம், பொறாமை இது எல்லாமே உண்டு. பக்தர்களுக்கு பொறாமை இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. பக்தர்களுக்கும் பொறாமை உண்டு இல்லையா? சோ அடுத்தவர்கள் பக்தி தொண்டில் முன்னேறினாலும் அதை கண்டு பொறாமைப்படுபவர்களும் உண்டு. அதனால அவங்களுக்கு அந்த சேவை, நமக்கு இந்த சேவை. கம்பேரிஷன் எங்க வருதோ அந்த இடத்துல பொறாமை, அகங்காரம் ரெண்டுமே அவங்க கிட்ட இருக்குன்னு அர்த்தம். ஓகே. சோ எந்த சேவையுமே கொடுத்தாலும் எடுத்துக்கொண்டு செய்யக்கூடியவர்களுக்கு தான் வந்து அந்த பரோபகார எண்ணம், அந்த பொறாமை எனக்கூடிய எண்ணம், அந்த அகங்காரம் எனக்கூடிய தன்மை இல்லாமல் அவங்க செயல்படுறதுக்கான மார்க்கம் கிடைக்கும். இதுதான் செலக்டிவா நான் இதை மட்டும் தான் பண்ணுவேன், அதை பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்கிறவங்க சொன்னாங்கன்னாக்கா தட் இஸ் ஹவு தே ஆர் செக்ரிகேட்டிங். சேவையில எதையுமே நாம செக்ரிகேஷன் பண்ணவே கூடாது. அது மிக மிக தவறானது. அதுவுமே ஒரு அனர்த்தத்தை வந்து உண்டு பண்ணும். எல்லாமே இறைவனுடைய சேவை தான். கூட்டி பெருக்கிறதும் இறைவனுடைய சேவை, 10 பாத்திரம் தேய்க்கிறதும் இறைவனுடைய சேவை தான், பாகவதம் சொல்றதும் இறைவனுடைய சேவை தான். இரண்டிற்கும் ஒரே பலன்கள் தான் கிடைக்கும். கூட்டி பெருக்கிறவங்க செய்யக்கூடிய பலன் என்ன கிடைக்கிறதோ பகவான் அதே பலனைத்தான் போதிக்கக்கூடியவங்களுக்குமே பகவான் கொடுப்பார். ஸோ நோ டிஃபரன்ஸ் ஆக்சுவலி.
சோ இருவருமே இறைவனுக்காக தொண்டாட்டுகின்றோம் என்ற எண்ணத்தை கொண்டு ஆற்ற வேண்டும். அப்ப அது இட் வில் பிகம் த பர்ஃபெக்ட். ஓகே, நாம புனிதம் அடைவதற்கும் தூய்மை அடைவதற்கும், நாம ஆற்றக்கூடிய பக்தி தொண்டும் தூய்மை அடைவதற்கும் அந்த பாதை ஒன்றுதான் உதவும். அதை விடுத்துட்டு எனக்கு இது, நான் இதுதான் பண்ணுவேன், நான் அதை பண்ண மாட்டேன், தேவையில செக்ரிகேஷன் மட்டும் பண்ணவே கூடாது. அது மிக மிக தவறானது. இஃப் யூ ஆர் டூயிங் செலக்டிவ், அப்ப கிருஷ்ணர் கூட நமக்கு பலன் கொடுக்கறதுக்கு செக்ரிகேஷன் பண்ணா வெதர் வி லைக் இட், நம்ம கண்டிப்பா அது விருப்பப்படுவோமா? பகவான் ஏன் நமக்கு மட்டும் இப்படி கொடுக்குறாரு, அடுத்தவங்களுக்கு நல்லது கொடுக்குறாரு நம்ம நினைக்க மாட்டோம். அப்புறம் ஏன் நம்ம கிருஷ்ண சேவையில அந்த மாதிரி வேறுபாடை காண வேண்டும்? கண்டிப்பாக காணக்கூடாது. இப்ப வேறுபாடு காணாம நம்ம செய்யக்கூடிய பக்தி தான் அனன்ய பக்தியாக மாறும். ஆனா அதற்கு சாதன பக்தியை நன்னா இத்தனை வருடமா நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். இனிமே நம்ம இதுக்குள்ளேயே நம்ம ராகானுக பக்தியில இருக்கணும். நெக்ஸ்ட் பாவ பிரேமைக்கு போகிறதுக்கான முயற்சிகள் நம்ம கண்டிப்பா செய்யணும். ஏன்னா சாதன பக்தி பண்ணிட்டே தான் இருக்கும். ஓரளவுக்காவது நம்ம ரிலேஷன்ஷிப் பகவான் இடத்துல வச்சிருப்போம் இல்லையா? அதுதான் ராகனுக்கா பக்தி. சோ அதையே நம்ம பாவ பிரேமைக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனா இந்த 6 விதமான அழுக்குகளை நம்ம ஹிருதயத்துல வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் அந்த பாதைக்கு அதாவது வழி பிறக்காது. எப்ப அந்த குப்பை தொட்டியை தூக்கி நாம குப்பை தொட்டியில போடுறோமோ அப்ப ஆட்டோமேட்டிக்கலி இந்த ஹிருதயம் சுத்திகரிக்கப்படுகிறது. அப்போ நாம வில் பி ஏபிள் டு டேக் இட். ஓகே, சோ யாரையுமே நாம காழ்ப்புணர்ச்சியோட நோக்கக்கூடாது. ஓகே, ஃபைன். हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। प्रणाम माता। जय हरे कृष्ण माताजी। कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव बिहारी, गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय नंदन ब्रजजन रंजन, यशोदनंदन ब्रजजन रंजन, यमुनदीरा वनचारी, यमुनदीरा वनचारी, नदीरा वनचारी, यमुनदीरा वनचारी, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम
राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्यां नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं ततो जयमुदीरयेत्। ततो जयमुदीरये नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु अवधेषु नित्यं भागवत सेवया नित्यं भागवत भगवत्य उत्तम श्लोके भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिके भक्तिर्भवति Reading from Bhagavatam, 4th canto, 28th chapter, 31st sloka. Okay. எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. एकैकस्या भवत्तेषाम् एकैकस्या भवत्तेषाम् राजन्न अर्पुदम् राजन् भोक्षयदे यत् वंसधरैर् महीमन्वन्त्रं पुरम् एकैकस्या भवत्तेषाम् राजन्न अर्पुदम् भोगक्षयदे यत् वंसधरैर् क्षयदे यत् वंशधरैर् महीमन्वन्तरं पुरम् एकैकस्या भवत्तेषाम् राजन्न अर्पुदम् क्षयदे यत् वंशधरैर् महीमन्वन्तरं पुरम् जय महालक्ष्मी माता कृष्ण हरे कृष्ण एकैकस्या भवद्देशाम् राजन्न अर्पुदम् भोक्ष्यते यद्वंस தரைர்மகிமன்மந்தரம் புறம் ஏகஸ்ய இவர்கள் ஒவ்வொருவரும் அபவத் ஆயினர் தேஷாம் அவர்களின் ராஜன் ஓ மன்னனே அற்புதம் 1 கோடி போக்ஷ்யத்தை ஆட்சி செய்தனர் எத் அவர்களது வம்சத்தினரால் மகி இவ்வுலகம் முழுவதையும்
மனு அந்தரம் ஒரு மன்வந்தரம், ஒரு மனுவின் காலம், பரம் அதன் பிறகு, அற்புதம் 1 கோடி. மொழிபெயர்ப்பு பொருளுரை எழுதியவர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாது கீதை. மத்தஜி கொஞ்சம் கீழே இருக்குங்க. ஒரு நிமிஷம். மொழிபெயர்ப்பு. அன்புக்குரிய மன்னன் பிராச்சீன பர்ஹிஷதே, மலைய துஜனின் மைந்தர்கள் அனைவரும் ஆயிரக்கணக்கான மைந்தர்களை பெற்றெடுத்தனர். இவர்கள் அனைவரும் இவ்வுலகம் முழுவதையும் ஒரு மனுவின் ஆயுட்காலம் வரையும் அதன் பின்னரும் கூட பாதுகாத்தனர். பொருளுரை. பிரம்மதேவனின் ஒரு நாளில் 14 மனுக்கள் இருக்கின்றனர். ஒரு மன்வந்தரம் எனப்படும் ஒரு மனுவின் ஆயுட்காலம் என்பது 4,320 லட்சம் வருடங்களை 71 பெருக்கி வரும் ஆயுட்காலங்களாகும். ஒரு மனுவின் காலம் முடிந்தவுடன் காலம் தொடங்குகிறது, மற்றொரு மனுவின் காலம் தொடங்குகிறது. இவ்வாறு பிரபஞ்சத்தின் வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. ஒரு மனுவை தொடர்ந்து மற்றொரு மனுவரும் வரும்பொழுது கிருஷ்ண உணர்வு எடுத்து சொல்லப்படுகிறது. இது பகவத்கீதையில் 4.1 உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவானகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுர் ஈஸ்வாகவே அப்ரவே. ஸ்ரீ பகவான் கூறினார், அழியாத விஞ்ஞானத்தினை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு கூறினேன். விவஸ்வான் இதனை மனித குலத்தின் தந்தையான மனுவுக்கு கூறினான். மனு இதனை இஷ்வாக்கு கூறினார். சூரிய தேவனான விவஸ்வான் பகவத்கீதையை ஒரு மனுவுக்கு உபதேசித்தார். அந்த மனு தன் மைந்தனான மற்றொரு மனுவுக்கு உபதேசித்தார். இவ்வாறு கிருஷ்ண உணர்வு உபதேசமானது ஒரு நாளும் தடைப்பட்டு நின்றதில்லை. கிருஷ்ண பக்தி இயக்கம் புதிதாக வந்ததென்று ஒருவரும் கருதக்கூடாது. பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளபடி ஒரு மனுவிடமிருந்து மற்றொரு மனு என்ற ரீதியில் கடந்து வந்திருக்கும் மிக மிக பழைய இயக்கமாகும் இது. வைணவர்களுக்கு மத்தியில் அவர்களது தனிப்பட்ட அடையாளத்தை பற்றி பல்வேறு கருத்துக்கள் இருக்கலாம். இவற்றையெல்லாம் தாண்டி கிருஷ்ணர் ஒரு மட்டும் இல்லாது வந்து கொண்டே இருக்கும். ஸ்ரீ பக்தி வினோத தாகூர் அவர்களின் அறிவுரைகளின் பேரில் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகராஜ் அவர்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை கடந்த 100 வருடங்களில் ஒரு கட்டுக்கோப்பான வாழ்வியல் உபதேசிக்க தொடங்கினார். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜாவின் சீடர்கள் அனைவரும் தீட்சா சகோதரர்கள் ஆவர். அவை எங்களிடம் சில கருத்து வேற்றுமைகள் இருந்த போதிலும், நாங்கள் இணைந்து செயல்படவில்லை என்ற போதிலும், நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் சக்திக்கேற்ப கிருஷ்ண உணர்வை உலகம் முழுவதும் பரப்பிக் கொண்டுதான் இருக்கிறோம். மேலும் இதனை உலகம் முழுவதும் பரப்புவதற்கு பல சீடர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை தொடங்கி இருக்கிறோம். மேலும் ஆயிரக்கணக்கான ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் இந்த இயக்கத்தில் இணைந்திருக்கின்றனர். உண்மையில் இவ்வியக்கம் ஒரு காட்டுத்தீயை போல் பரவி கொண்டிருக்கிறது. கிருஷ்ண உணவு கோட்பாடு பக்தி தொண்டின் 9 கொள்கைகளை அடிப்படையாக கொண்டதாகும். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். இது ஒரு காலம் இருக்க போவதில்லை. ஜாதி, மதம், நிறம், இனம், தேசம் என்ற வேறுபாடு எதுவுமின்றி இது தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும். இதனை தடுப்பவர் எவரும் இலர். இச்லோகத்திலுள்ள போக்ஷதே என்னும் சொல் முக்கியமானது. ஒரு அரசன் எவ்வாறு குடிமக்களை பாதுகாக்கின்றானோ அதுபோல் பக்தி தோண்டு கொள்கைகளை பின்பற்றும் இப்பக்தர்கள் இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு அளிக்கின்றனர். தங்களை சுவாமி, யோகி, கர்மி, ஞானி என்று அழைத்துக் கொள்பவர்களினால் உலக மக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகியிருக்கின்றனர். ஆயினும் ஞானிகளில் ஒருவர் கூட ஆன்மீக நிலைக்கு தங்களை உயர்த்திக் கொள்ளும் சரியான பாதையை மக்களுக்கு காட்டக்கூடியவர்களும் அல்லர். முக்கியமாக 4 பிரிவினர் இப்பிரபஞ்சம் முழுவதும் பக்தி தொண்டை பரப்பிக் கொண்டிருக்கிறார். அவை ராமானுஜ சம்பிரதாயம், மத்வ சம்பிரதாயம், விஷ்ணு சுவாமி சம்பிரதாயம் மற்றும் நிம்பார்க்க சம்பிரதாயம். குறிப்பிடத்தக்க மத்வ கௌடிய சம்பிரதாயம் பகவான் சைத்தன்யரிடமிருந்து வந்ததாகும். இப்பக்தர்கள் அனைவரும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை மிகவும் விரிவாக பரப்புவதிலும் போலி அவதாரங்கள், போலி சுவாமிகள், போலி யோகிகள் மற்றும் பிறரால் துன்பத்திற்கு ஆளாகும் அறியாத பாமர மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதிலும் ஈடுபட்டிருக்கிறார். ஹரே கிருஷ்ண மதாஜி. தேங்க்யூ மதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அகஸ்தஸ்ய ப்ராப்துஹிதரம் உபாயே மே த்ருதவ்ரதாம் யஸ்யாம் த்ருடச்யதோ ஜாத
यस्यां वाहात्मजो मुनिः महात्मजो मुनिः अगस्तस्य प्राक्दुहितरम् अगस्त्यस्य प्राक् वये मे धृतव्रताम् उभये मे धृतव्रताम् यस्यां दृढच्छदो जात यस्यां दृढच्छदो जात वाहात्मजो मुनिः अगस्तस्य प्राक्दुहितरम् वये मे धृतव्रताम् उभये मे धृतव्रताम् यस्यां दृढच्छदो जात यस्यां दृढच्छदो जात वाहात्मजो मुनिः माताजी वासी हरे कृष्ण माताजी। हरे कृष्ण अगस्त्य प्राक् दुहितरम् उपयेमि त्रिदवृताम् यस्यां दृढच्छतो जात इत्नवाहात्मजो मुनिः। அகஸ்திய மாமுனிவர் அகஸ்தியர் பிராக் முதல் துகிதரம் புதல்வி உபயேமே மணந்தார் திருத விரதம் விரதம் பூண்டவர் எஸ்யாம் அவள் மூலம் திருச்சதன் என்ற பெயரில் ஜாத பிறந்தார் இத்மவாகன் என்ற பெயரில் ஆத்மஜ புதல்வன் முனி மாமுனிவர். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மாமுனிவர் அகஸ்தியர் பகவான் கிருஷ்ணரின் உறுதிமிக்க பக்தரான மலையத்வஜனின் மூத்த மகளை மணந்தார். அவளுக்கு திருடச்சேதன் என்றொரு மைந்தன் பிறந்தான். இத்திருடச்சேதனுக்கு இத்மவாகன் என்றொரு புதல்வன் பிறந்தான். பொருளுரை. அகஸ்திய முனி என்னும் சொல்லை நோக்கு. இதனுள் அகஸ்திய என்னும் சொல் புலன்கள் சுதந்திரமாக செயல்படுபவை அல்ல என்பதை குறிக்கும். முனி என்னும் வார்த்தைக்கு மனம் என்று பொருளாகும். புலன்கள் அனைத்திற்கும் மையமாக திகழ்வது மனமேயாகும். மனத்தை விட்டு புலன்களினால் தனித்து செயல்பட முடியாது. பக்தி கோட்பாட்டினை மனம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறது. பக்தி கோட்பாடு அதாவது பக்தி லதா மலையத்வஜனின் மூத்த மகளாகும். முன்னரே விளக்கியிருக்கின்றபடி அவளது கண்கள் எப்பொழுதும் கிருஷ்ணரின் மீதே நிலைத்திருக்கும். அசிதோக்ஷனாம். எந்த ஒரு தேவருக்கும் ஒருவனால் பக்தி செய்ய முடியாது. பக்தி என்பது விஷ்ணுவிற்கு மட்டுமே செய்யக்கூடியதாகும். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு முழுமெய்ப்பொருள் உருவமற்றது என்று கருதி மாயாவாதிகள் பக்தி என்பது எந்த வடிவத்தையும் வழிபடுவதற்கு உரியதாகும் என்கின்றனர். இவ்வாறு இருக்குமானால் ஒரு பக்தன் எந்த ஒரு தேவரையும் அல்லது கடவுள் உருவத்தையும் கற்பனை செய்து வணங்க முடியும். ஆனால் உண்மை என்னவென்றால் பக்தி என்பது பகவான் விஷ்ணுவிற்கும் அவரது அவதாரங்களுக்கும் மட்டுமே செய்யக்கூடியது. ஆகையினால் பக்தி லதா என்பது திருடவிரத அதாவது உறுதிமிக்க விரதமாகும். மனது முற்றிலும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அது தவறி கீழே விழுவதில்லை. ஒருவன் கர்மயோகம் மற்றும் ஞான யோகம் போன்ற பிற வழிகளில் முன்னேறலாம் என்று முயன்றான் என்றால் அவன் கீழே விழுவான். ஆனால் ஒருவன் பக்தியில் நிலை நின்றான் என்றால் அவன் கீழே விழுவதில்லை. இவ்வாறு பக்திலதாவிலிருந்து திருடச்சேதன் என்னும் மைந்தன் பிறந்தான். திருடச்சேதனிலிருந்து அவன் மைந்தன் இத்மவாகன் என்பவன் பிறந்தான். இத்மவாக என்பது ஆன்மீக குருவினை அணுகும் பொழுது ஒருவன் வேள்விக்கான விறகுகளை சுமந்து சென்றதை குறிப்பிடுகிறது. இதில் குறிக்கொள்ள வேண்டியது என்னவென்றால் பக்தி கோட்பாடு ஒருவனை அவனது ஆன்மீக நிலையில் உறுதியாக நிற்கச் செய்யும் என்பதாகும்.
இவ்வாறு உறுதியாக நிற்பவன் மீண்டும் கீழே விழுவதில்லை. அவன் பெற்றெடுக்கும் குழந்தைகளும் சாத்திர விதிகளை கடுமையாக பின்பற்றுவர். வேதங்களில் கூறப்பட்டிருக்கிறது, தத் விஜ்ஞார்த்தம் ச குரும் ஏவாபிஷேத் சமித் பாணி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம். பக்தி தொண்டின் வரிசையில் தீட்சை பெற்றவர்கள் வேத நெறிகளை கடுமையாக பின்பற்றுவோராக இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே தேங்க்யூ மாதாஜி. இன்னொரே ஒரு ஸ்லோகம். விபஜ்ய தனி தனி தனயேப்யஹ विभज्य धन एभ्यः தமாம் ராஜ ருஷிர்மலயத்வஜாஹ ஆரிராதயிஷுஹு கிருஷ்ணம் कृष्णम् சஜகாம குச்சலாச்சலம் कामकुलाचलम् ஆச்சலம் விபஜ்ய தனயேப்யஹ ராஜ ருஷிர்மலயத்வஜஹ ஆரிராதயிஷுஹ கிருஷ்ணம் कृष्णम् காமகுலாச்சலம் कामकुलाचलम् விபஜ்ய தனயேப்யஹ विभज्य धन एभ्यः மாம் ராஜ ருஷிர்மலயத்வஜஹ इक्ष्वां राज ऋषिर्मलयध्वजः ஆரிராதயிஷுஹு கிருஷ்ணம் कृष्णम् சஜகாமகுலாச்சலம் सजकामकुलाचलम् வாசிங்க. वासिको माताजी. हरे कृष्ण माताजी. வினித கேசவி மாதாஜி நீங்க தானே வாசிங்க. ओके माताजी. यस माताजी. विभज्य धन एभ्यः क्ष्मां राज ऋषिर्मलयध्वजः आरिराधयिषु कृष्णं सजकामकुलाचलम्. விபஜ்ய பிரித்து, தன ஏப்யக அவரது தனையர்களுக்கு, க்ஷ்மாம் முழு உலகையும், ராஜரிஷி மலயத்வஜ மலயத்வஜன் ஆரிராதயிஷு வழிபடுவதற்கு விரும்பி, கிருஷ்ணம் பகவான் கிருஷ்ணர், ச அவர், ஜகாம சென்றார், குலாச்சலம் என்னும் இடத்திற்கு. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. இதன் பின்னர் மலயத்வஜன் தம் நாட்டை தமது மைந்தர்களுக்கு பகிர்ந்தளித்தார். பகவான் கிருஷ்ணரை முழு மனதுடன் வழிபடுவதற்காக அவர் குலாச்சலம் என்னும் தனிமையான இடத்திற்கு சென்றார். பொருளுரை. ராஜ ரிஷியான மலயத்வஜன் உண்மையில் ஓர் மகாபாகவதர், உயர்ந்த பக்தர் ஆவார். பக்தி தொண்டினை நிறைவேற்றியதன் மூலம் அவர் பக்தி கோட்பாட்டினை பரப்புவதற்காக சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு பல மைந்தர்களையும் சீடர்களையும் உருவாக்கினார். உண்மையில் இவ்வுலகம் முழுவதும் அப்பக்தர்களின் மத்தியில் பிரிக்கப்படல் வேண்டும். ஒவ்வொருவரும் கிருஷ்ண உணர்வு கோட்பாட்டினை உபதேசிப்பதில் ஈடுபட வேண்டும். அதாவது பக்தர்கள் வளர்ச்சியடைந்து உபதேசிக்கும் திறமை பெறும்போது ஆன்மீக குரு ஓய்வு பெற்று ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்து நிர்ஜன பஜனம் என்பதை எழுதவும் நிறைவேற்றவும் வேண்டும். இந்த நிர்ஜன பஜனம் என்னும் மௌனமாக இறைவனை வழிபாடும் செயல் புதிய பக்தனுக்கு சாத்தியமாவதென்று ஸ்ரீல சித்தாந்த சாரஸ்வதி ஐ திங்க் மாதாஜி கட் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தாகூரார் ஒரு புதிய பக்தன் தனிமை இடத்தில் இருந்து பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்று ஒரு நாளும் அறிவுறுத்தியது இல்லை. பாடல் எழுதியிருக்கிறார். துஷ்ட மன துமி கிசேர வைஷ்ணவ
பிரதிஷ்டார தரே நிர்ஜனேர கரோ தவ ஹரி நாம கேவல கைத்தவ. மூட மனமே, நீ என்ன பக்தனாவாய்? போலி வழிபாட்டிற்காக நீ தனிமையான இடம் அமர்ந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஓதுவது போல் நடிக்கின்றாய். ஆனால் இது அனைத்தும் ஏமாற்றமே ஆகும். இவ்வாறு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் அனைத்து பக்தர்களையும் ஒரு தேர்ந்த ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ண உணர்வு என்னும் பக்தி கோட்பாட்டினை உபதேசிக்கும்படி அறிவுறுத்துகிறார். ஒருவன் முதிர்ச்சி அடையும் பொழுது அவன் தனிமையான இடத்தில் இருந்து உபதேசம் செய்வதென்றும் ஓய்வு பெறலாம். உதாரணத்தினை பின்பற்றி அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் பக்தர்கள் இப்போது உலகின் பல்வேறு பகுதிகளில் உபதேசகர்களாக சேவை செய்கின்றனர். இப்போது அவர்கள் ஆன்மீக குருவினை அவரது உபதேச பணியிலிருந்து ஓய்வு பெறச் சொல்லக்கூடிய திறன் பெற்றிருக்கின்றனர். ஆன்மீக குருவின் இறுதி காலத்தில் அவரது பக்தர்கள் உபதேச பணிகளை தங்களது கைகளில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வழியில் ஆன்மீக குரு ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்து நிர்ஜன வசனத்தினை மேற்கொள்ளலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமஹ்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाचकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांता स्वामिनिति नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम रामा हरे हरे. So reading from Bhagavatam 31 slokam. एकैकस्याभवत् तेषां राजन्न अर्पुदं भोक्षयदे यद्वंशतरैर्महीमन्वन्तरं पुरम्. அதன் பிறகு மன்னர் பிராச்சீன பரிஷத்துக்கிட்ட வந்து யார் சொல்றது? நாரத மகரிஷி சொல்றார். மலையத்வஜன் யாரை மணந்தார்? ஆக்சுவலி ஆயிரக்கணக்கான யாரை மணந்தார் மலையத்வஜன்? புரஞ்சனனுடைய மகளை இல்லையா? புரஞ்சனியாக வந்து அதாவது புரஞ்சனன் விதர்ப்ப மகளை இல்லையா? விதர்ப்பனின் மகளை விதர்ப்பியை வந்து மலையத்வஜன் வந்து மனம் புரிந்து அவளுக்கு வந்து எத்தனை ஒரு புதல்வி 1000 அதாவது 7 மகன்கள் மற்றும் வந்து ஒரு மகள் இல்லையா? அந்த மகளுக்கு வந்து கண்கள் நல்ல கருப்பா இருக்கும். கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணருடைய அதாவது ஒரு சாரூபியம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதாவது அந்த மாதிரி ஒரு ஒத்த உருவ அமைப்பு, அதாவது சில அவயங்கள் மாத்திரமே வந்து பகவானுடையதை போன்ற கிடைக்க பெறக்கூடிய. ஏன்னா மலையத்வஜனே வந்து மிகப்பெரிய பாகவதர். அதனால அவருடைய மகள் வந்து கிருஷ்ணருக்கு இருக்கக்கூடிய சில அதாவது குவாலிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்கக்கூடியதாக தெரியும். ஸோ அதனால்தான் அசீதா இங்க அந்த அந்த ஸ்லோகத்துல அசீதான்னு வரும்னு நினைக்கிறேன் எனக்கு. ஓகே, ஸோ பகவானுடைய அந்த கண்கள் வந்து அந்த குழந்தை வந்து பெற்றிருக்கிறாள் அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டது இல்லையா? அந்த பெண்ணை யாருக்கு மனம் முடித்து கொடுக்கிறார்? ஆக்சுவலி இந்த மலையத்வஜன் யாருக்கு மனம் முடித்து கொடுக்கிறார்? இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா? யாருக்கு? அகஸ்திய முனிவருக்கு மனம் முடித்து கொடுக்கிறார் இல்லையா? அதன் பிறகு இந்த 7 பிள்ளைகளுக்குமே வந்து மகன்களுக்குமே வந்து திருமணங்கள் ஆகிறார். அதுக்கப்புறம் 1000கணக்குல வந்து அவங்களுடைய பிள்ளைகள் வந்து பிரஜனி இல்லையா? ஸோ இங்க உயிர் வாழிகள் வந்து அபிவிருத்தி ஆகின்றது.
இப்படி அதன் பிறகு மன்னர் வந்து பிராச்சீன பரிஷத்தை மலையத்வஜனின் மைந்தர்கள் அனைவரும் ஆயிரக்கணக்கான மைந்தர்களை பெற்றெடுத்தனர். அவர்கள் அனைவரும் இவ்வுலகம் முழுவதும் ஒரு மனுவின் ஆயுட்காலம் வரை அதன் பின்னர் கூட அவர்கள் இருந்ததாக சொல்லப்பட்டது. இல்லையா? பிரம்மதேவனின் ஒரு நாள் எவ்வளவு? 14 மனுக்கள் மற்றும் ஒரு சந்தி. இல்லையா? இந்த இதை வந்து கலந்ததுதான் பிரம்மதேவனுடைய ஒரு பகல். அதை போன்றே நீண்டது ஒரு இரவும் கூட. அப்போ இங்க ஒரு மன்வந்திரம் என்பது என்னன்னாக்கா 71. அதாவது நம்ம என்ன யுகம் அது சொல்லுவாங்கப்பா, 4 யுகங்களும் சேர்ந்து ஒரு திவ்ய யுகம். இல்லையா? அது மாதிரி 71 திவ்ய யுகங்கள் தான் வந்து என்பது ஒரு மன்வந்திரம். இல்லையா? ஸோ அது மாதிரி 14 மன்வந்திரங்கள். ஸோ இப்படி இந்த 14 மன்வந்திரங்கள் பிளஸ் ஒரு சந்தி தான் வந்து அதாவது பிரம்மருடைய ஒரு நாள். அதே போன்று நீண்டது அவருடைய ஓர் இரவும் கூட. அப்படி நம்ம கால்குலேட் பண்ணும்பொழுது 43,20,000 வருடங்கள். அதாவது இன்டூ ஏன் இது 43,20,000 ஏன்னா 10 கலியுகம் ஆண்டுகள். ஒரு கலியுகத்துக்கு வந்து 4,32,000 ஆண்டுகள். அதை விட 2 மடங்கு வந்து துவாபர யுகம். கலியுகத்தினுடைய 3 மடங்கு வந்து திரேதாயுகம். கலியுகத்தினுடைய 4 மடங்கு வந்து சத்தியயுகம். 4 + 3 7. இல்லையா? 7 + 2 9. 9 + 1 10. அதனால்தான் ஒரு திவ்ய யுகம் வந்து எத்தனை? அதாவது 43,20,000 ஆண்டுகள். அதை நாம் 71 திவ்ய யுகங்களால வந்து நாம வந்து பெருக்கினால் ஒரு மனுவனுடைய ஆயுட்காலம் என்பது தெரிய வரும். ஓகே, ஒரு மனுடைய ஆயுட்காலம் முடிந்தவுடன் மற்றொரு மனுவின் காலம் தொடங்குகிறது. இவ்வாறு பிரபஞ்சத்தின் வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. ஒரு மனுவை தொடர்ந்து மற்றொரு மனு வரும்பொழுது கிருஷ்ண உணர்வு அந்த சந்தியில வந்து நிகழும் என்று சொல்லப்படுகிறது. பகவத்கீதையில கூட வந்து உறுதி செய்யப்பட்டது. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம். இல்லையா? விவஸ்வான் ஃபர்ஸ்ட் சொல்றார். இல்லையா? ரோக்வான் அகம் அவ்யயம். விவஸ்வான் யாருக்கு சொல்றார்? மனுவுக்கு சொல்றார். மனு யாருக்கு சொல்றார்? ஆக்சுவலி இக்ஷ்வாகு மன்னருக்கு சொல்றார். ஆனா இது வந்து இந்த சங்கிலி தொடர்பு வந்து அப்போ வந்து விட்டு போனதாக தெரிகிறதுன்ட்டு. அதனாலதான் மீண்டும் வந்து பகவத்கீதை சொல்றதுக்கு வந்து பகவான் வந்து அர்ஜுனரை வந்து தேர்ந்தெடுத்தார். இல்லையா? ஸ்ரீ பகவான் கூறினார், அழியாத இந்த விஞ்ஞானத்தினை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு முதல்ல கூறினேன். விவஸ்வான் இதனை மனித குல தந்தையான மனுவிற்கு எடுத்துரைத்தார். மனுவும் வந்து என்ன பண்ணார்? இதனை இக்ஷ்வாகு மன்னனுக்கு கூறினார். சூரிய தேவனான விவஸ்வான் பகவத்கீதையை ஒரு மனுவிற்கு உபதேசித்தார். அந்த மனு அந்த மைந்தனை தன் மைந்தனான மற்றொரு மனுவுக்கு உபதேசித்தார். இவ்வாறு கிருஷ்ண உணர்வு உபதேசமானது ஒரு நாளும் தடைப்பட்டு நின்றதே கிடையாது. எந்த ஒரு காரணத்து கொண்டுமே கிருஷ்ண உணர்வு செயல்கள் வந்து நிற்கவே நிற்காது. இல்லையா? ஏன்னா அது எப்பொழுதுமே நிகழ்ந்த வண்ணம் இருக்கக்கூடிய ஒன்று. ஆனா நமக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருந்த. இப்ப நம்மளாம் இந்த 4 வருடங்களாதான் கிருஷ்ண உணர்வு தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அதுக்காக 4 வருடங்கள்ல இருந்துதான் இந்த கிருஷ்ண உணர்வு இருக்கா? கிடையாது. இல்லையா? பிரபுபாதர் காலத்துல இருந்து இருக்கு. அவங்களுக்கெல்லாம் என்ன அஜ்ஞாத சுக்கிரத்தி இருந்ததோ அவங்க எல்லாருமே வந்து பிரபுபாதருடைய திருவடிகளை சேர்ந்தார்கள். நாம கொஞ்சம் காலம் தாழ்த்தி இந்த இடத்துல இப்போ இணைந்திருக்கின்றோம். இல்லையா? பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளபடி ஒரு மனுவிடமிருந்து மற்றொரு மனு என்ற ரீதியில் கடந்து வந்திருக்கும் மிக மிக பழைய யுகமாகும் இது. அதாவது இந்த அதாவது மிக பழைய இயக்கமாகும். அப்படின்னா இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து வேறு ஒரு நிலையில இருந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல வந்து சில பிரபுபாதர் அவர்களால் வந்து நியமிக்கப்பட்டது. அப்ப இப்ப மட்டும்தான் இந்த இஸ்கான் இயக்கம் இருந்ததான்னாக்கா இல்லை. தொன்று தொட்ட காலத்திலுமே வந்து ரிஷிமுனிகள் எல்லாமே வந்து உபதேசித்திருக்கிறார்கள். இல்லையா? ஒவ்வொரு வீட்டு முன்னாடியுமே வந்து ஒரு துறவி ஒருத்தர் வந்து போறாங்கனாக்கா, ஒரு முனிவர் செல்கிறார் என்றால் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிரகஸ்தனை வந்து அறவழியில வந்து எடுத்துட்டு வர்றதுக்காகத்தான் அந்த வீட்டுக்கு செல்கிறார். நிமித்த மாத்திரமே. இல்லையா? ஒரு உடைக்காகவோ உணவுக்காகவோ வந்து அவர் செல்வது கிடையாது. 5 வீடுகள் மட்டும்தான் ஒரு நாளைக்கு அவர்கள் வந்து அதாவது இது என்னது பிக்ஷம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டது சாஸ்திர விதிகள் பிரகாரம். அந்த முதல் 5 வீடுகள்ல எதுவுமே கிடைக்கலன்னா அன்றைய பொழுது அவர்கள் வந்து ஏதுமற்ற நிலையில தான் கழிக்கணும். அதனால எத்தனை வீடுகள் வேணாலும் கிடைக்கிற வரைக்கும் போறது கிடையாது. ஓகே, so there is as per the shastras வந்து they are followed.
ஸோ ஒரு மனுவிடமிருந்து மற்றொரு மனு என்ற ரீதியில் கடந்து வந்திருக்கு மிக மிக பழைய இயக்கமாகும் இல்லையா. இது வந்து அப்படியே இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொன்னதை வந்து ஒவ்வொரு வழியா வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. வைணவர்களுக்கு மத்தியில் அவர்களது தனிப்பட்ட அடையாளத்தை பற்றி பல்வேறு கருத்துக்கள் இருக்கலாம். இவற்றையெல்லாம் தாண்டி கிருஷ்ண உணர்வு மட்டும் இல்லாது வந்து கொண்டே இருக்கும். எஸ் இல்லையா. எத்தனையோ சம்பிரதாயங்கள் என்பது வந்திருக்கு இல்லையா. ஆனா அத்தனை சம்பிரதாயங்களுமே இந்த 4 சம்பிரதாயங்கள் மட்டும்தான் நிலைத்திருக்கிறது. எந்தெந்த 4 சம்பிரதாயம்? அதாவது நம்ம பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், அடுத்து வந்து ருத்ர சம்பிரதாயம், அடுத்து வந்து குமார சம்பிரதாயம் இல்லையா. அது நிம்பர்காச்சாரியா. குமார சம்பிரதாயம் வந்து நிம்பர்காச்சாரியா. ருத்ர சம்பிரதாயம் வந்து விஷ்ணு சுவாமி. அடுத்து வந்து ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு வந்து ராமானுஜாச்சாரியா. நம்ம இந்த பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயில மத்வாச்சாரியா. இப்படி இவங்க எல்லாருமே தோன்றி எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. வேறு அவர்களுடைய உணர்தல், அவங்களுடைய ரியலைசேஷனை அவங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா அல்டிமேட் கோல் பேசிக் ப்ராசஸ்ல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஜீவாத்மா இருக்கிறது, பரமாத்மா இருக்கின்றார் இல்லையா. சோ அவர் இருக்கிறதுனால தான் இந்த ஜீவன் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஜீவனுடைய தலையாய கடமை என்ன? இது வந்து உடல். இந்த உடல் வந்து அழியக்கூடியது இல்லையா. சூக்ஷ்மம், ஸ்தூலம், இது எல்லாமே இந்த கான்செப்ட்ல எந்த மாற்றமுமே கிடையாது. எந்த அதாவது நிலை பெற்றிருக்கக்கூடிய இந்த 4 சம்பிரதாயத்திலுமே எந்த கருத்து வேறுபாடுகளே கிடையாது. ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய அதாவது தொண்டு மட்டும்தான் அவங்க ஃபாலோ பண்ணதுதான் வந்து அந்த ஆச்சாரியா என்ன ஓமையை அமைத்து கொடுத்தாரோ அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அங்க மட்டும்தான் சிறிதளவு வித்தியாசம் இருக்கும். பட் அல்டிமேட் கோல் வந்து இறைவன் தான் என்பதை வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அவர் அதாவது ஸ்ரீ பக்தி வினோத தாகுரார் அவர்களின் அறிவுரையின் பேரில் இல்லையா. அதாவது பக்தி வினோத தாகுரார் அவருடைய மகனா இருந்த ஸ்ரீல பக்தி சித்தாந்த சாரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜ் அவர்கள் வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை கடந்த 100 வருடங்களாக ஒரு கட்டுக்கோப்பான வழியில் உபதேசித்து தொடங்கினார் இல்லையா. பிரபுபாதர் சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுதே அதை வந்து அவரிடத்துல சென்று வந்திருக்கிறார் என்பதை நாம லீலாமிரதத்துல வாசிக்கிறோம். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜாவின் சீடர்கள் அனைவருமே தீக்ஷா சகோதரர்கள் ஆவர். நம்ம பிரபுபாதருக்கு எங்களிடம் சில கருத்து வேற்றுமைகள் இருந்த போதிலும், ஏன்னா பிரபுபாதருடைய அல்டிமேட் கோல் என்ன, கிருஷ்ண பக்தி எல்லாருக்குமே கொடுக்கணும்ன்றது. அவங்க வந்து கொஞ்சம் அவங்களுடைய அதாவது மானிட்டரி பெனிஃபிட் இதெல்லாமே உண்டு இல்லையா. அந்த ஒரு நிலையில அவங்க எடுத்துட்டு போனாங்க. ஆனா கோல் வந்து ப்ரீச்சிங் பண்ணணும். அந்த ப்ரீச்சிங்கை வந்து அவங்களும் மாற்றிக்கல, பிரபுபாதரும் மாற்றி அமைச்சுக்கல. ஸோ இது எல்லாத்தையுமே கொடுக்கணும்ன்ற அந்த எண்ணம் வந்து இரு தரப்பிலுமே இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இருவருமே ஒன்று சேர்ந்து செயல்படல. ஆனா பிரபுபாதர் நிறையவே முயற்சி செய்தார் இல்லையா. ஆனா அவருக்கு ஒத்துழைப்பு என்பது கிடைக்கவே இல்லை. அதனால்தான் அவர் தனித்து இயங்கினார். நாங்கள் இணைந்து, மேலும் அவருடைய குருநாதருமே அவரை தனித்து தான் இயங்கணும்னு நினைச்சார். ஏன்னா இருக்கக்கூடிய சூழல் வந்து அவர் ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ணி போயிருந்தார் இல்லையா. இந்த 64 மடங்களாக மாறியது இல்லையா. அந்த மடங்களாக மாறியது யாரு, சைத்தன்ய மடம் என்று. ஸோ அவ்வாறு அது ஸ்பிளிட் அப் ஆகும்ன்றது வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுராருக்கு தெரியும். அதனாலதான் பிரபுபாதரை வந்து இந்த இயக்கத்துல வந்து அவர் இருக்கணும்ன்ற அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வைக்கவே இல்லை. அவர் தனித்தே செயல்படணும்ன்ற விருப்பம் என்பது அவருக்கு இருந்தது. ஸோ நாங்கள் ஒவ்வொருவருமே எங்கள் சந்தேக சக்திக்கேற்ப கிருஷ்ண உணர்வினை உலகம் முழுவதும் பரப்பி கொண்டுதான் இருக்கின்றோம். இது பிரபுபாதர் அவர்கள் எழுதியிருக்கார். உணர்வினை உலகம் முழுவதும் பரப்பி, மேலும் இதனை உலகம் முழுவதும் பரப்புவதற்கு பல சீடர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் இல்லையா. பிரபுபாதர் 10,000 சீடர்கள் இல்லையா தீட்சை கொடுத்திருக்கார். நாங்கள் ஏற்கனவே அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை தொடங்கி இருக்கிறோம். மேலும் ஆயிரக்கணக்கான ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் இந்த இயக்கத்தில் இணைந்து இருக்கின்றனர். உண்மையில் இவ்வியக்கம் வந்து ஒரு காட்டுத்தீயை போல பரவி கொண்டிருக்கிறது இல்லையா. இப்ப பிரபஞ்சத்துல எல்லா மூளை முடுக்கிலுமே இருக்கு இல்லையா கிருஷ்ண பக்தி இயக்கம், இஸ்கான் இயக்கம். கிருஷ்ண உணர்வு கோட்பாடு பக்தி தொண்டின் 9 கொள்கைகளை அடிப்படையாக கொண்டதும் இல்லையா. டிவோஷனல் சர்வீஸ்ல எப்படி பண்றது, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இல்லையா. அடுத்து வந்து அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் இல்லையா. அடுத்து பாத சேவனம். இப்படி ஒரு காலம் நிற்க போவது கிடையாது. இது எதற்கெல்லாம் அப்பாற்பட்டது. ஜாதி, மதம், நிறம், இனம், தேசம் என்ற வேறுபாடு எதுவுமே கிடையாது. எந்த மதத்துல இருந்தீங்கோ, எந்த குலத்துல பிறந்தீங்கோ இல்லையா,
அப்படின்ற அந்த வேறுபாடவே கிடையாது. எந்த தேசத்தை சேர்ந்தவங்கலாம் கிடையாது. ஒன்லி திங் வி ஆர் ஆல் கிருஷ்ணடேரியன், அவ்வளவுதான். நான் வந்து ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன், நான் அமெரிக்கன், இந்தியன் அப்படிலாம் பாகுபாடே கிடையாது. வி ஆர் ஒன்லி கிருஷ்ணடேரியன், அவ்வளவுதான். எதுவுமின்றி அது தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும். இதை தடுப்பவர் எவருமே கிடையாது, யாராலுமே தடுக்க முடியாது. இஸ்லோகத்தில் உள்ள பொக்ஷயதே என்னும் சொல் மிக முக்கியமானதாக ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் கருதுகிறார். அதாவது அது எதை பற்றி சொல்கின்றது என்பதை நாம பின்ன வரக்கூடிய அந்த வரிகள்ல நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ஒரு அரசன் எவ்வாறு குடிமக்களை பாதுகாக்கின்றானோ அது போல பக்தி தொண்டு கொள்கைகளை பின்பற்றும் இப்பக்தர்கள் இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு அளிக்கின்றனர் இல்லையா. அவர்கள் செய்யக்கூடிய தொண்டின் மூலியமாக இல்லையா, பிரார்த்தனைகள் மூலியமாக, வழிநடத்துதல் மூலியமாக, இப்படி எல்லாவற்றிலுமே வந்து பக்தர்களை வந்து ரட்சிக்கிறார்கள். ஆயினும் ஞானிகளிலே ஒருவர் கூட ஆன்மீக நிலைக்கு தங்களை உயர்த்தி கொள்ளும் சரியான பாதனை மக்களுக்கு காட்டவில்லை. 100% இது ட்ரூத் இல்லையா. அவங்கவங்க வந்து அவங்களுடைய குரு என்ன சொல்லி கொடுத்தாரோ அந்த ஞானத்திலும் தியானத்திலும் நிலை பெற்று இல்லையா பக்குவம் அடைந்து அவங்க வந்து எதையுமே வெளிப்படையா சொன்னது கிடையாது. ஞானிகள் வந்து சொல்றதே கிடையாது. அவங்க வந்து அருள் பாலிப்பார்கள். ஞானிகளும் தியானத்தில் நிலை பெற்றவர்கள் அவர்களிடத்துல போய் நம்முடைய குறைகளை சொன்னோம்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் அதாவது சித்தீஸை வச்சு அவங்க வந்து அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். பௌதீக சொல்யூஷனுக்கு மட்டும்தான் அந்த சித்திகளை பயன்படுத்துவார்கள், இதுதான் உண்மை. அதனால்தான் ஞானிகளும் தியானத்திலே நிலை பெறுபவர்களை நாம் பின்பற்றினால் இறுதி வரை பௌதீகத்துல வந்து உழண்டு கொண்டிருக்கக்கூடிய செயல்களுக்கு எல்லாமே, ப்ராப்ளம்ஸ் எல்லாமே பௌதீக சித்திகளை, அதாவது அவங்க கொடுக்கறது எல்லாமே சித்திகள் இல்லையா. அவங்க என்னதான் ஸ்பிரிச்சுவலா அவங்க எலிவேட் ஆயிருந்தாலும் அதை எல்லாமே பௌதீகத்திற்கு வந்து உபயோகப்படுத்துவாங்க. அதனால்தான் நாம அவங்கள சுலபமாவே நம்புவோம். ஆனா உண்மையான இதனுடைய அடிப்படை தாற்பயத்தை வந்து அவங்க சொல்றதே கிடையாது. நீ பக்தி பண்ணு அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து அவங்க எடுத்துரைக்கிறதே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஓமையை சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா. எது வந்து காமனான ஓமை என்றது கிடையவே கிடையாது. அக்ராஸ் அத்வைதிஸே நீங்க எடுத்துட்டாலுமே வெவ்வேறு நிலைகள். நீங்க நார்த் இந்தியா போனீங்கன்னா அங்க எத்தனையோ அதாவது அவங்கவுங்களுடைய மகாராஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பக்கம் இல்லையா. அப்படி அவங்கவுங்களுடைய சம்பிரதாயங்கள் இருக்கும். ஆனா உண்மையிலேயே அது எல்லாமே ஆதிசங்கராச்சாரருடைய சம்பிரதாயத்தை ஒத்தி வரவே வராது. ஓகே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிள் அவரை வந்து பிரார்த்திச்சிருப்பாங்க. அவங்களே வந்து இது பண்ணி சில பேர் அவங்களே சுயமாவே பண்ணுவாங்க இல்லையா. குரு என்ற இதுவே இருக்காது. தேவுடா வட்டைன் சால்வேஷன் அப்படிங்கிற ஒரு கருத்தை கொண்டு நம்ம ஏன் தமிழ்நாட்டிலேயே அந்த கலை உண்டு இல்லையா. ஸோ தேர் ஆர் டிஃப்ரெண்ட் ஆர்கனைசேஷன் ரன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய குரு வந்து எங்க கிருஷ்ணர்ல இருந்து தொடங்கினா, அதாவது பரம்பொருள்ல இருந்து தொடங்கினாங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா. இட் இஸ் வெரி வெரி அந்த ஒரு டிஃபரன்சஸ் வந்து உண்டு. அதனாலதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலாச்சாரத்தை வந்து ஒவ்வொரு இதையுமே எடுத்துரை அவங்களுடைய உணர்தலை எடுத்து வச்சு சொல்லிட்டு போறாங்க. அதனால கர்ம ஞான யோகத்துல வந்து நாம எதையுமே நாம பக்தி பாதையில எடுத்துட்டு போக முடியாது. நிரந்தரமான பக்தி பாதைக்கு போகாது. தற்காலிகமான பக்தி செய்யலாம். மீண்டும் அந்த தேவதனுடைய உலகத்தை நாம் அடைந்து புண்ணியங்களை எல்லாம் வந்து கரைந்த பிறகு மீண்டும் இந்த புவிக்கு நாம திரும்பி வருவோம். எங்கே சென்றால் நித்தியமான வாழ்க்கையை நாம வந்து அனுபவிப்போமோ அத்தகைய மார்க்கத்தை அவர்களால கண்டிப்பா காட்ட முடியாது இல்லையா. சிவபெருமானே பகவானை தான் துதிக்கிறார் இல்லையா. ஆனா அதை எந்த ஒரு அத்வைதியுமே வந்து சொன்னது கிடையாது. they know that, அவங்களுக்கு தெரியும். அவங்க சிவ வழிபாடை மட்டுமே பண்ணுங்கன்னு தெரிந்து பண்ணுவாங்க இல்லையா. சிவனையும் நாம வந்து சேவிக்கணும். ஆனா அல்டிமேட் கோல் யார் என்பதையுமே அவங்க எடுத்துரைக்க வேண்டிய கடமையும் அவர்களுக்கு இல்லையா. அதை நாம செய்யறதே கிடையாது இல்லையா. we have that, அந்த ஒரு இது உண்டு. ஆயினும் ஞானிகளில் ஒருவர் கூட ஆன்மீக நிலைக்கு தங்களை உயர்த்தி கொள்ளும் சரியான பாதையை மக்களுக்கு காட்டவில்லை. இது 100% ட்ரூத் இல்லையா. ஞானத்துல அவங்க நிலை பெற்று இருப்பாங்க. அந்த ஞானத்தையுமே அடுத்தவங்களுக்கு எடுத்துரைச்சிருக்க மாட்டாங்க. அதை யாரோ ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்து பிற்காலத்துல அவருக்கு வந்து தொண்டு, அதாவது அந்த பரம்பரையில எடுத்துட்டு போகிறதுக்காக ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள வந்து சிறுபிராயத்திலேயே வந்து சன்னியாசத்தை ஏற்க வச்சு 5-6 வயசுலயே வந்து சன்னியாசத்தை ஏற்றிருப்பாங்க. அப்பத்துல இருந்தே அந்த குருவிடத்துல அவங்க வந்து பயிற்சி பெற்று இருப்பாங்க இல்லையா. எல்லாவற்றையுமே எல்லாருக்கும் சொல்லி கொடுக்க முடியாது. ஆனா பேசிக் லெவல்ல வந்து எதை செய்யணுமோ, இப்ப நம்ம இஸ்கான்ல எப்படி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா. சாதனை எப்படி பண்ணணும்ன்றது சொல்லியிருக்காங்க. ஆனா பக்குவம் அடைகிறது எல்லாமே அவங்களுடைய முயற்சி என்றது சொல்லப்பட்டது இல்லையா. ஆனா அந்த ஸ்பெசிபிக்கா அந்த ஒரு குரு
அந்த சீடனுக்கு மட்டும்தான் எடுத்துரைப்பார். அந்த சீடன் நாளைக்கு ஒரு சீடனை உருவாக்குவார். ஆனா அது அவரை சுற்றி இருக்கக்கூடிய சீடர்களுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே புரியாது, கண்டிப்பா தெரியாது. அப்படிதான் இந்த சம்பிரதாயங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ அதுல மிக முக்கியமான சம்பிரதாயங்கள் இந்த 4மே இல்லையா. நாம் எல்லாரும் பிரம்ம கௌடிய மத்வ கௌடிய சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். அது சைத்தன்ய மகாபிரபுவிலிருந்து வந்திருக்கக்கூடிய இது. இப்பக்தர்கள் அனைவரும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை மிகவும் விரிவாக பரப்புவதிலும் போலி அவதாரங்கள், போலி சுவாமிகள், போலி யோகிகள் மற்றும் பிறரால் துன்பத்துக்குள்ளாகும் அறியாத பாமர மக்களுக்கு பாதுகாப்பு கொடுமையில் ஈடுபட்டிருக்கிறது. எந்த ஒரு இஸ்கான் சென்டர்லயுமே வந்து நீங்க இந்த சித்தியை கொடுக்குறேன், அந்த சித்தியை கொடுக்குறேன், இதை செய்யறேன், உனக்கு பௌதிகத்துக்கு சொல்யூஷன் தரேன், இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்றதே கிடையாது. காமன் மங்களாரத்திய பாரு, தர்ஷனார்த்திய பாரு, நாம ஜபம் சொல்லு, பகவத்கீதை படி, பாகவதம் கேளு, இப்படிதான். திஸ் இஸ் த கன்சிஸ்டன்ட் ப்ராசஸ். இது தவிர்த்து வேற எந்த ஸ்பெஷல் எதுவுமே கிடையாது. இது இட் இஸ் ஓப்பன் எல்லாருக்குமே. இது ஒரு 6 மாசம் அங்க இருந்தாங்கன்னாக்கா இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல என்னெல்லாம் பண்றாங்கன்றத வந்து அவங்களால ஓரளவுக்கு யூகிக்க முடியும். ஆனா நம்ம அதை விடுத்துட்டு நம்ம வெறுமனே இந்த மாயாத தத்துவம் இல்லைன்னா இந்த யோகிகளுடைய இதெல்லாம் நாம் போகும்பொழுது ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமா இருக்கும். அதுதான் வந்து காமன் பிராக்டிஸ்ன்னே அவங்களால சொல்ல முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு இன்டெலிஜென்ஸ் லெவல் வேணும் இல்லையா. அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அகஸ்திய பிராக் துஹிதரம் உபயே மே கிருதவ்ரதாம் யஷ்யாம் திருடச்சதோ ஜாத இத்மவாதாத்மஜோ முனிஹி. இப்ப மாமுனிவர் அகஸ்தியர் பகவான் கிருஷ்ணரின் உறுதிமிக்க பக்தரான மலையத்வஜனின் மகளான மூத்த மகள் என்று சொல்லப்படுகிறது. அவள் தான் முதல்ல பிறந்தா இல்லையா, அதனால மூத்த மகள். அவளை வந்து வணக்கிறார். அவளுக்கு திருடச்சுதன் என்னும் மைந்தன் வந்து பிறக்கின்றான் இல்லையா. யாருக்கு? மலையத்வஜனின் மூத்த மகளை வந்து யார் வணக்கிறது? அகஸ்தியர். சோ அகஸ்தியர் யாரு? மலையத்வஜனுடைய மருமகன் இல்லையா. அவருக்கு திருடச்சுதன் என்ற மகன். அந்த திருடச்சன் என்ற மகனுக்கு வந்து இத்மவாகன் என்ற ஒரு புதல்வனும் பிறக்கின்றார். இப்படி அந்த பாரம்பரியம் வந்து தொடங்கிறது. அகஸ்திய என்னும் சொல்லுக்கு வந்து என்ன விளக்கம்? பௌதீக நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது இல்லையா. அதாவது அவர்கள் ஆற்ற அந்த பௌதீகத்திலிருந்து அவர்கள் அதாவது இன்னும் புலன்கள் சுதந்திரமாக செயல்படுபவை அல்ல என்பது குறிக்கும். அதாவது இந்த புலன்கள் எல்லாமே தனித்து இயங்காது இல்லையா, சுதந்திரமாக இயங்காது அப்படிங்கிறது வந்து பொருள். முனி என்னும் வார்த்தைக்கு மனம் என்னும் பொருளாகும். இது 2 எழுதி வச்சுக்கோங்க. அகஸ்திய என்னும் சொல் வந்து நமக்கு எல்லாமே வந்து கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா அது எல்லாமே தனித்து இயங்குகிறதா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. ஸோ மனது என்ன பண்ணும்? அந்த புலன்களை வந்து புத்தியை கொண்டு இயக்கும். தனித்து எந்த புலனுமே இயக்காது. ஸோ கைடன்ஸ் எல்லாமே மனதிலிருந்து தான் வரும். அதனால முனி என்றால் மனம். ஸோ அந்த அகஸ்திய முனி என்றால் மனம் கொண்டு இந்த புலன்களை வந்து செயல்படுத்தக்கூடியவர் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டது. ஆனா அந்த மனதை அவர் எப்படி கட்டுப்படுத்தியிருப்பார்? 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில எடுத்து போயிருப்பார். ஓகே. புலன்கள் அனைத்திற்கும் மையமாக திகழ்வது மனமே ஆகும். மனதை விட்டு புலன்களினால் தனித்து அதையும் கொடுத்தாச்சு இல்லையா. பக்தி கோட்பாட்டினை மனம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறது. அதே நான் வந்து கர்மத்திலேயோ இல்ல ஞானத்திலேயோ இல்ல தியானத்திலேயோ ஈடுபடணும்னு நினைச்சா அது அவ்வாறே செல்கிறது. பக்தி கோட்பாடே பக்தி லதா பீஜா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா சைத்தன்ய சரிதாமிரதத்துல. மலையத்வஜனின் மூத்த மகளாகும். முன்னரே விளக்கி இருக்கின்றபடி அவளது கண்கள் வந்து ரொம்ப கருப்பா இருக்கும். கிருஷ்ண பக்தியாக அவள் இருக்கிறாள் என்று பொருள். ஏன்னா ஒரு பக்தருடைய வயிற்றுல வந்து பிறக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து பக்தர்களாகவே இருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்துல நாம பார்க்கின்றோம். மேலும் முன்னரே விளக்கி இருக்கின்றபடி அவளது கண்கள் வந்து எப்பொழுதும் கிருஷ்ணர் மீதே நிலைத்திருக்கும். அசிதோஷனம். எந்த ஒரு தேவருக்கும் ஒருவனால் பக்தி செய்ய முடியாது. பக்தி என்பது விஷ்ணுவிற்கு மட்டுமே செய்யக்கூடியதாகும் இல்லையா. பகவானால் படைக்கப்பட்டவர்கள்தான் தேவர்கள். அவர்கள் ஒரு பணி என்னன்றதை வந்து பகவான் கொடுத்திருக்கார். அத்தகைய நிலைக்குத்தான் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். நாம் அவர்களையே வணங்கி வணங்கி நாம் என்ன பண்றோம்? உண்மையிலே வணங்க வேண்டிய எம்பெருமான வணங்குறதே கிடையாது. சோ பக்தி என்பது இறைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு மட்டுமே செலுத்துவதாகும். அங்கே மரியாதைகள் என்பதுதான் வந்து நாம தேவர்களுக்கு வணங்கக்கூடிய. ஓகே. ஆனால் பக்தி என்பது இவருக்கு. பக்தி பிரியோ மாதவா தேவி. அதாவது பகவான் வந்து அதாவது சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர், பகவான் அலங்கார பிரியர் இல்லையா. அதுலயுமே வந்து பக்தியை வந்து மேன்மையா நினைக்கக்கூடியவர் பகவான்.
ஸோ எந்த அளவுக்கு நாம் அவரிடத்துல பக்தி கொள்கிறோமோ அந்த அளவுக்கு அவரே வந்து நம்மை நோக்கி வந்து விடுவார். நாம் ஒரு 2 அடி எடுத்து வச்சா அவர் 4 அடி வச்சு முன்னாடி வருவார். ஸோ பக்திக்காகத்தான் அவர் வந்து எப்பொழுதுமே தன்னை வந்து ஒரு தேரோட்டியாக கூட வந்து அர்ஜுனருக்கு இருந்தார் என்றால் பிகாஸ் ஆஃப் த அர்ஜுனாஸ் டிவோஷன். அவ்வளவுதான். முழு மேற்பொருள் உருவமற்றது என்று கருதி மாயாவாதிகள் பக்தி என்பது எந்த வடிவத்தையும் வழிபடுவதற்கு உரியதாகும் என்கின்றனர் இல்லையா? அதாவது நானு டெல்லிக்கு போகணும் இல்லையா? ஆனா நான் என்ன பண்றேன், எந்த ஃபிளைட் எடுத்தாலுமே நான் டெல்லிக்கு போயிடுவேன்னு நினைச்சிட்டு நான் டிக்கெட் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா போக முடியுமா? கண்டிப்பா போக முடியும் இல்லையா? நம்ம தொடங்குறது நம்ம இடத்துல இருந்து தொடங்கினாலும் இறுதி இலக்கு டெல்லின்னு மட்டும் டிக்கெட் எடுத்தா மட்டும்தான் நாம் டெல்லிக்கு போய் சேர முடியும். அதை விடுத்துட்டு நான் வந்து பரோடா, அடுத்து வந்து அகமதாபாத் இப்படிலாம் நான் டிக்கெட் எடுத்துட்டு நான் டெல்லிக்கு போகணும்னு நினைச்சேன்னா கண்டிப்பா முடியும். எந்த தேவதையை வணங்குகிறோனோ அந்த தேவனுடைய திருநாட்டை நாம் அடைவோம். இதுதான் உண்மை. இறைவனை வணங்கினால் மட்டுமே அவருடைய திருநாட்டை நம்மளால சேர முடியும். அதை தவிர்த்து இந்த உலகத்திலேயே நாம எந்த தேவதையை வணங்குகிறோமோ அந்த அதனுடைய உலகத்துக்கு மட்டும் சென்று அந்த புண்ணிய காலங்கள் கழித்த பிறகு மீண்டும் இந்த இடத்துல வரும். யாந்தி தேவ விருத்தான் தேவா இல்லையா? பித்ரு வித்தாந்தி அந்த இது ஸ்லோகம் வருது இல்லையா? ஸோ நாம எந்த தேவதை வணங்குகிறோமோ அந்த உலகத்திற்கு செல்ல முடியும். ஸோ முழு மெய்ப்பொருள் உருவமற்றது இல்லையா? மாயவாதிகள் அதுதான் ஆற்றல் மட்டும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படிப்பட்ட ஒரு அதாவது ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து பண்ணிடுவாங்க. அதனால என்ன ஆகுதுனாக்கா, நாம யாரை எப்படி வணங்கணும் என்று தெரியாமலே நாம் என்ன பண்றோம், வணங்குகின்றோம். பகவானால் படைக்கப்பட்டவர்கள் தான் தேவர்கள் இல்லையா? சோ ஒரு குறிப்பிட்ட உத்தியோகத்தை தான் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இறைவனால் இடப்பட்ட பணியை அவர்கள் ஏற்று நடத்துகிறார்கள். அந்த பணியை அவர்கள் செவனே செய்து நம்ம இந்த வாழ்நிலை வந்து நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம வி ஷுட் பி மோர் கிராட்டிடியூட். தேவர்களை நாம வணங்குவது நம்முடைய நன்றியை வந்து தெரிவிப்பதற்கு தான். இப்ப சூரிய பகவானை வணங்குறோம் சங்கராந்தி அப்போ இல்லையா? அந்த வருடத்து அறுவடையான எல்லா வஸ்துக்களையுமே சமைத்து அவருக்கு படையலாக வைக்கிறோம். தட் இஸ் ஹவ் வி நீட் டு டு இல்லையா? ஆனா அவரையே நாம முதன்மை கடவுளாக மட்டுமே எடுத்துக்கொண்டு வணங்கினால் நமக்கு இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய வாழ்நிலையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்னல்களுக்கும் சொல்யூஷன் கிடையவே கிடையாது. அப்ப ஏன் நம்ம வந்து ராகுக்காக அந்த ஸ்தலம் போங்க, சூரியனே நான் பிரதான தேவதையாக வச்சுட்டு நான் ஏன் வணங்கக்கூடாது? ஏன் சூரியனே நம்மள எல்லா இடத்துலயுமே ரட்சிக்க கூடாதான் இல்லையா? ஸோ திஸ் இஸ் ஹவ் த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா? ஸோ நம்ம இந்த செகண்ட் அஃபென்ஸுக்கு பத்ம புராணத்துல 10 offenses ஆஃப் த ஹோலி நேம் படிக்கிறோம் நம்ம டெய்லி மங்களாரத்தி அப்போ இல்லையா? ஸோ இறைவனிலிருந்து சுதந்திரமானவர்களும் மற்றும் இறைவனுக்கு சமமாகவும் தேவர்களை கருதக்கூடாது. அவ்வாறு கருதினால் அதுவே நமக்கு அபராதமாகும் என்பதையுமே வந்து செகண்ட் அஃபென்ஸா நமக்கு சொல்லப்பட்டது இல்லையா? த பொசிஷன் ஆஃப் த சுப்ரீம் ஷுட் நாட் பி டைல்யூட்டட். அவரை நாம என்ன பண்ணக்கூடாது, தேவர்கள் அளவுக்கு நாம வந்து இறக்கி விடக்கூடாது இல்லையா? he is situated in the top most இல்லையா? அவருக்கு சமமாக நாம இவர்களை ஏற்றவும் கூடாது. அது தவறு. ஒன்ஸ் பொசிஷன் வந்து என்ன இருக்கோ அதை நாம வந்து அவ்வாறே நாம அவர்களை வந்து வணங்க வேண்டும். அதை நாம வந்து வணங்கினால் அந்த இதுமே வந்து இறைவனுக்குத்தான் போய் இன்டைரக்ட்லி அது வந்து அந்த வணக்கங்கள் அனைத்துமே இறைவனுக்குத்தான் போய் சேர்க்கிறது. இன்டைரக்ட் வர்ஷிப் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். இவ்வாறு இருக்குமானால் ஒரு பக்தன் எந்த ஒரு தேவரையுமே அல்லது கடவுள் உருவத்தையோ கற்பனை செய்து வணங்க முடியும். எஸ், வி ஹாவ் டு இமேஜினேஷன். நீங்க இந்த தியான பயிற்சிகள் போகும் பொழுது நமக்கு சொல்லுவாங்க, யூ ஃபோக்கஸ் ஆன் த லைட், யூ ஃபோக்கஸ் ஆன் சம் அர்ச்ச விக்கிரகத்தை வந்து நினைச்சுக்கோ, இதெல்லாம் கூட சொல்லி கொடுக்கறவங்க உண்டு. உண்மையிலேயே நாம எதையுமே ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. உண்மையிலே தியான பயிற்சிகள் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு பர்டிகுலர் பொசிஷனை வந்து நாம வந்து நம்ம மனசுல வந்து நிலைப்படுத்தி அந்த இடத்தையே நாம வந்து ஃபோக்கஸ் பண்ணி நாம வந்து தியானத்தை பண்ணணும். அவ்வளவுதான். அங்கே உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா ஒரு ஹெவினஸா நமக்கு உங்களுக்கு தெரியும். இதுதான் உண்மையான தியான பயிற்சி. ஆற்றலை நம்மளால உணர முடியும். அதுதான் அருபத்தன்மை. நாமளே வந்து ஒரு கற்பனையில இந்த ரூபம் அந்த ரூபம் எடுத்துட்டு வரும்போது அது ஆட்டோமேட்டிக்கலி அதே ரூபமா தான் நமக்கு சித்தரிக்கப்படும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம இறைவனுடைய ரூபத்தை நாம கிரியேட் பண்ணக்கூடாது. இறைவனே நம்முடைய பக்தியை மெச்சு அவரே வந்து தரிசனத்தை கொடுக்கணும். அப்ப நாம அந்த தரிசனத்தை நாம ஒரு க்ஷணமாயினும் பெறுகின்றோம். நாம இறைவனுடைய ரூபத்தை நாம சித்தரிக்க கூடாது. இறைவனுடைய ரூபத்தை எண்ணிக்கொண்டு தியானம் பண்ணணும், பக்தி பண்ணணும், எண்ணணும். அந்த ரூபம் எப்படிப்பட்டது என்பது நமக்கு தெரியாது இல்லையா?
சோ அதனால இந்த அர்ச்ச விக்கிரக ரூபத்துல தான் பகவான் இருக்கின்றார் என்பதை வேத சாஸ்திரங்கள்ல படிக்கிறோம். அதனால வீட்டுல இருக்கக்கூடிய அர்ச்ச விக்கிரகத்தை எண்ணிக்கொண்டு நாம வந்து பண்ணலாம். ஆனா உண்மையிலேயே அவர் தரிசனம் வந்து கொடுக்கணும்னா நம்முடைய பக்தி அவருக்கு வந்து ஏற்றதாயின் அவரே வந்து நமக்கு தரிசனத்தை கொடுப்பார் இல்லையா? அந்த நிலைக்கு நாம செல்லணும். இவ்வாறு வழிநடத்துதல் என்பது தவறான ஒரு நிலைக்கு ஒருத்தரை எடுத்துட்டு போயிடும். மேலும் ஒரு பக்தன் எந்த ஒரு தேவரையுமே கடவுள் உருவத்தையும் கற்பனை செய்து வணங்க கண்டிப்பா முடியாது இல்லையா? நாம இப்ப பாக்குறோம், கோயில்ல கிருஷ்ணரை பாக்குறோம் இல்லையா? சோ அவர் அர்ச்ச விக்கிரக ரூபத்துல இருக்கேன்ற சாஸ்திரங்கள் சொல்வதால அந்த ரூபத்தை நாம் என்ன பண்றோம், மனசுல லைக்க நம்ம முயற்சி பண்றோம். அதை தவிர்த்து நாம வந்து இந்த கற்பனை கதாபாத்திரத்துல வந்து நாமே ஒரு உருவத்தை நாம உருவாக்குவது கிடையாது. அது மிக தவறானது. பக்திலதா என்பது திருடவிரத மீன்ஸ் உறுதி கொண்ட மனசு இல்லையா? ஆனால் உண்மை என்னவென்றால் பக்தன் என்பது பகவான் விஷ்ணுவிற்கும் அவரது அவதாரங்களுக்கு மட்டுமே செய்யக்கூடியதாகும். பக்தி நாம் அவருக்கு மட்டும்தான் செய்ய முடியும். ஆகையினால் பக்திலதா என்பது திருடவிரதா உறுதி கொண்ட மனசோட செயல்படும். மேலும் மனது முற்றிலும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பொழுது அது தவறி கீழே விடாது. நேற்று நைட் நம்ம ரொம்ப இட்ஸ் எ வெரி டஃப்பான ஆஸ்டரிட்டி இல்லையா? நம்ம ஒரு ஈவினிங்ல வந்து நம்ம நாம ஜபங்கள் பண்றது அவ்வளவு சுலபமே கிடையாது. இட் இஸ் நாட் ஈஸி இல்லையா? போக்கஸ்டா அதுவும் ஒரு 10 நிமிஷம் ஓகே, 1.5 மணி வரைக்கும் நம்ம போக்கஸா பண்ணி நம்ம ஜபம் பண்ணணும்னா இட்ஸ் வெரி டஃப் இல்லையா? அதுக்கு முற்றிலுமே வந்து இறைவனுடைய கருணை, குரு பரம்பரானுடைய கருணை இருந்த அவர்களுக்கு நம்ம பிரார்த்தனைகளை சமர்ப்பித்தோம் என்றால் மட்டும்தான் செயல்படுத்த முடியும். ஏன்னா we are only the doer. செயல்படுத்த வைக்கிறது அவங்கதான். அப்படி அந்த பாரத்தை அவங்க மேல போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு வரக்கூடிய தூக்கம் எல்லாமே வந்து பறந்து போயிடும். அதை நாம தான் செய்யறோம்ட்டு உட்கார்ந்து செய்தோம்னா 2 மாலை கூட செய்ய மாட்டோம், 3வது மாலைக்கு படுத்து தூங்கிடும். இதுதான் நிகழக்கூடிய ஒன்று. சோ எந்த ஒரு பக்தி தொண்டுமே நாம செய்கின்றோம் என்ற எண்ணம் வரவே கூடாது. இந்த சேவையை நான் செய்தேன்ற அந்த எண்ணமே நம்ம வந்து அழிச்சிடணும் மனசுல. அது என்றைக்குமே நமக்கு வந்து முன்னேற்ற பாதையை கொடுக்காது. அனைத்தும் இறைவனுடைய கருணையாலும் குருவினுடைய கருணையாலும் இதை ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்ற உணர்வு கொண்டு அவர்களிடத்துல அடக்கத்தோட வந்து பக்தி பண்றதுக்கான அந்த அவங்களுடைய அருள் தேவை என்பதை வந்து பிரார்த்தித்து அதன் பிறகுதான் நாம வந்து பக்தி பண்ணணும். அப்ப அந்த பக்தி வந்து முழுமை அடையும். இல்லைன்னா அந்த பக்தி வந்து முழுமை அடையவே அடையாது. இதை நாம கண்டிப்பா டெஸ்ட் பண்ணலாம். ஜஸ்ட் நான் தான் ஜபம் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு 1/2 மணி நேரம் நீங்க உட்காருங்க, 3வது ரவுண்டுக்கே நீங்க தூக்கம் வந்துடும் கண்டிப்பா. ஆனா அதே வந்து இறைவனை பாதங்களை எண்ணி பகவானே இந்த மந்திர ஜபத்தை வந்து செய்வதற்கான மனசை கொடு, புத்தியை கொடு, புலன்களை வந்து சரிவர இயக்கு அப்படின்னு மனசுல பிரார்த்திச்சுன்னு நாம செய்தோம்னா 3 முறை கிடையாது 30 முறை பண்ற வரைக்குமே பகவான் அதே எனர்ஜி லெவல்ஸ் நமக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. இப்படித்தான் நம்ம அட்டென்டிவ் சாட்டிங் பண்ண முடியும். அன்டில் யூ சரண்டர் உங்களுக்கு அது கண்டிப்பா வரவே வராது. மேலும் ஒருவன் கர்மயோகம் மற்றும் ஞானயோகம் போன்ற வழிகளில் முன்னேறலாம் என்று முயன்றான் என்றால் அவன் கீழே தான் விடுவான். ஏன்னா இலக்கு வந்து வேறுபட்டது இல்லையா? அதாவது பிரம்ம ஜோதியில் இணையறது தான் வந்து இந்த ஞானியும் மற்றும் வந்து யோகியும். அதே கர்மி வந்து சொர்க்கலோகத்துக்கு வரைக்கும் போவான். ஆனா பக்தன் மட்டும்தான் வைகுண்டத்திற்கு போகிறதுக்கான மார்க்கத்தை பெறுவான். சோ இலக்குகள் வேறாகி விடுகின்றது. அதனால அவன் வந்து வைகுண்டம் அடையணும்னு நினைச்சா கண்டிப்பா அடைய முடியாது, அதுதான் வீழ்வான். ஆனால் ஒருவன் பக்தியில் நிலை நின்றால் என்றால் அவன் கீழே வீழ்வது கிடையாது. சோ பக்தி லதாவிலிருந்து திருடச்சன் என்னும் மைந்தன் பிறந்தான். பக்தி லதான் அந்த மகளுக்கு பெயர் இல்லையா? பக்தி லதா அப்படின்னா அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக் வச்சு அந்த பெயரை வந்து சொல்லப்பட்டது இல்லையா? சோ திருடச்சனின் அவன் மைந்தன் இத்மவாகன் என்பவன் பிறந்தான். இத்மவாக என்பது ஆன்மீக குருவினை அணுகும் பொழுது ஒருவன் வேள்விக்கான விறகுகளை சுமந்து சென்றதை குறிப்பிடுதான். இத்மவாக அதாவது யக்னங்களுக்கு தேவையான அந்த விறகு இல்லையா, சமிதைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து எடுத்து சென்றவன் என்று பொருள். இதில் குறித்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் பக்தி கோட்பாடு ஒருவனை அவனது ஆன்மீக நிலையில் உறுதியாக நிற்க செய்யும் என்பதாகும். 100%. அவன் திருடவிரத்தனாக மாறுவதற்கான ஒரு செயல்பாடுதான் வந்து பக்தி. இவ்வாறு உறுதியாக நிற்பவன் மீண்டும் கீழே விழுவது கிடையாது. அவன் பெற்றிருக்கும் குழந்தைகளும் சாஸ்திர விதிகளை கடுமையாக பின்பற்றுபவர். அப்படி
அப்படிப்பட்ட குழந்தைகளும் அதையே வந்து சிறு பிராயத்துல வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா கண்டிப்பா அவங்க நிலை கொள்வார்கள். மிடில் ஏஜுக்கு மேல நம்மளால வளைக்க முடியாது. அதற்கு மிகப்பெரிய கருணை பகவான் கொடுக்கணும். அப்பதான் அது நடக்கும். தத் விஜ்ஞாத்தம் சா குரும் ஏவாபிச்சதே சமித்பாணி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம். அதாவது பக்தி தொண்டு வரிசையில் தீட்சை பெற்றவர்கள் வேத நெறிகளை வந்து கடுமையாக பின்பற்றுவோராக இருக்கின்றனர். கண்டிப்பா பரிபாலிக்கலைன்னா நாம தவறி விழுந்துருவோம். ஓகே, இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கு உரை நாளைக்கு சொல்றேன். ஓகே, வாஞ்ச கல்பதாருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம